Hello friends, welcome back to my channel அறுசுவை அஞ்சரப்பெட்டி. நெத்தலி மீன் வச்சு 65 எப்படி செய்றதுன்னு பார்க்க போறோம். எப்படி செய்றதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் 1/2 கிலோ நெத்தலி மீன் எடுத்துர்க்கேன். நெத்தலி மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, half லெமன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வெயிலில் வச்சுருங்க. நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். வெயிலில் வச்சாலுமே நல்லா உங்களுக்கு வந்து மசாலா எல்லாமே செட் ஆகிடும். நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பிரியாமல் வரும். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம இது கூட ஃபிஷ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 இல்லாட்டி 7 மீன் தான் போடணும். அதிகமாக போட்டக்கூடாது. அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் சதுசு தான் வேகிற மாதிரி இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வர ஐட்டம்ஸ் எல்லாமே கம்மி லெவலில் வந்து நம்ம போட்டு தான் பொரிக்கணும். உடனேவும் வந்து நம்ம திருப்பி போட்டுறக்கூடாது. போட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா குக் ஆகிட்டு அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும். வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். அது மாதிரி அந்த பபிள்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியுது நல்லா. இது வந்து ஒரு பக்ரா டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது கூடவே நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அது கூட கார்னிஷிங்க்கு போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட நெத்லி 65 வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னும் வரப்போகிற செக்மெண்ட்டில் நிறைய வீடியோஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.